வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மினி ஹவுஸ் என்னாச்சுன்னு சொல்லி ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. என்னாச்சு அப்படின்னா, இப்போ நம்ம வழக்கம் போல் வீட்டுக்கு அப்படி தான் காங்கிரீட்டு போட்டு குறைஞ்சது 15 நாள் அல்லது 21 நாள் நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி பலகையை பிரிக்கிறதுக்கு. இப்போ இது காங்கிரீட்டு போட்டு 9 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 3-4 நாள் ஆகணும். ஆனால் தான் பலகையை பிரிக்க முடியும். ஏன்னா படிக்கட்டுலாம் வந்து சின்ன சின்ன கம்பியில் காங்கிரீட் போட்டிருக்கேன். அது ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போதைக்கு வாட்டர் கீரிங் மட்டும் நடந்துகிட்ருக்கு. காங்கிரீட் போட்டதுலேருந்து நல்ல மழை பெய்யுது. பலகையை பிரித்த பிறகு அடுத்து ஸ்டேர் கேஸு பூசணும், கீழே அந்த பில்லர்லாம் பூசணும். பூசி ஃபினிஷிங் பண்ணுவோம். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ.